எம் நாட்டுக்கு நடந்தது என்ன? பெரும் துயரம் நடந்ததென்னவோ இலங்கையில். இது காலத்தின் நிகழ்வா, இறைவனின் சோதனையா? இலங்கை நாடு முழுவதும் பேரழிவை உண்டாக்கிய வெள்ளப்பெருக்கு. ஒவ்வொரு காணொளிகளையும் பார்க்கின்ற பொழுது எம்முடைய இதய துடிப்புடைய சத்தத்தை உணர முடிகிறது. எத்தனையோ பேர்கள் மரணித்து விட்ட தருணம், எத்தனையோ பேர் காணாமல் போய்விட்ட தருணம், தனது உடைமைகளை சொத்துக்களை இழந்து தவிக்கின்ற தருணம், வியர்வை சிந்தி உழைத்த வாகனங்கள் நீருக்குள் அலைமோதி செல்கின்ற தருணம். இறைவா, உனது சோதனையை குறைத்துவிடு. இனம், மதம், மொழி அனைத்தையுமே கடந்து மனித நேயத்துக்காக, உயிருள்ள ஜீவன் என்பதற்காக தனது உயிரை கூட துச்சம் என்று எண்ணி போராடி கொண்டிருக்கும் வீரர்கள், காட்டில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்த எத்தனையோ மிருகங்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இடங்களை தேடி அங்கும் இங்குமாக ஓடி அலைகின்ற தருணம். அதில் ஒரு சில மிருகங்கள் அந்த வெள்ளத்தால் சிக்கி தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு இருக்கின்ற தருணம். இறைவா, உனது சோதனையை குறைத்துவிடு. தனது அண்டை நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்று தனது நாட்டிலிருந்து படை எடுத்து படை இறங்கி உறவுகளை மீட்க துணிந்த வீரர்கள், இந்த அழகிய தீவு சிதைந்து போகின்ற தருணம். எத்தனையோ பாதைகள் உடைந்து நொறுங்கிய தருணம், எத்தனையோ வீடுகள் சரிந்து மடிகின்ற தருணம், எத்தனையோ மரங்கள் முறிந்து விழுகின்ற தருணம், அழகிய கடற்கரை ஓரங்கள் அழிக்கப்பட்ட தருணம், தண்ணீருக்குள் தத்தளித்து கொண்டு தன்னை காப்பாற்ற முடியாமல் தவிக்கின்ற தருணம். இறைவா, உனது சோதனையை குறைத்துவிடு. வெளிநாடுகளில் இருக்கும் உறவுகள் தனது உறவுகளுடன் பேச முடியாமல் தவித்த தருணங்கள், என்னாச்சோ ஏதாச்சோ என்று அச்சத்தில் பயத்தில் குழம்பி தவித்த தருணங்கள், சாப்பிடும் போது கூட சாப்பிட மனமில்லாமல் மறுத்த தருணங்கள். இறைவா, எதற்காக இந்த பேரழிவு? உனது சோதனையை குறைத்துவிடு. இந்த உயிரினங்கள், மிருகங்கள் எங்கே செல்வது? பகுத்தறிவுள்ள மனிதர்களாலே பாதுகாப்பு இருந்தும் ஒரு சில தருணங்களில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறோம். ஆனால் பகுத்தறிவு இல்லாத எத்தனையோ மிருகங்கள் தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வதென்று தெரியாமல் நீருக்குள் அடித்து செல்லப்பட்ட தருணம். மனிதனையே மண்ணுக்கு சொந்தமான போது இந்த உலகத்தில் இருக்கிறது எது நிரந்தரம்? எதுவும் நிரந்தரமில்லை. இந்த சோதனை மூலம் இறைவனின் பக்கம் நெருங்குவோம், பிரார்த்திப்போம். இறைவா,